அரசியல் மற்றும் சமூக செயற்பாட்டாளராக டான் பிரியசாத் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து சர்ச்சைக்குரிய குரல் பதிவொன்று வெளியாகியுள்ளது. பிரபல பாதாள உலக குழு தலைவர்களில் ஒருவரான கஞ்சிபான இம்ரான் இந்த குரல் பதிவில் பேசியுள்ளதாக சந்தேகிக்கப்படுகின்றது. මොකල ආන්ගෙන්ට එපා මැරුවද නැද්ද කියලා. කියන්න රජ වෙලාටනේ අවල දාන්න ඕනේ. මුන් හිටියක මොකද්ද කරේ කියලා මේ උතුරේ ආණ්ඩුවක් අරගෙන රජයක් අරගෙන තව මාසා යන්නේ නැහැ. මුන් කරන්න දෙනවද? ජනාධිපතිතුමා ඔහොම පාස කරනවද? ලැජ්ජ. ජනාධිපති පුතේ මම වගේ හිටියනේ. තේරෙන්නේ? උඩට දෙන්නයි තව පොලිසිය මාධ්‍යපණ එකතු වෙලානේ මේ උද්ඝෝෂණය කරවලා පෝස්ටර් ගැස්සුවේ. දැන් අරුන් හතර දෙනෙක් කණ්ඩ දෙන්න කිව්වා මුගේ ළමයි තුන් දෙනාටයි. උලන් சின்ன கண்டு கியாப்பாங்க பட பிட்டிங் இன்னுவானே மங்கவுதே பெண்ணாண்டு. இதை பற்றி பேசி வேலை இல்லை. இவர்கள் பலனற்றவர்கள். இவர்கள் அரசாங்கத்திற்கும் வீட்டிற்கும் சுமையானவர்கள். கொலை செய்தோமா இல்லையா என கேட்க வேண்டாம். நாய்கள் நன்றி கெட்டவை. முன்கூட்டியே கொண்டிருக்க வேண்டும். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து 6 மாதங்கள் கிடையாது. இவர்கள் ஆட்சி செய்ய விடுகின்றார்களா? ஜனாதிபதியை இழிவுபடுத்துகின்றனர். ஜனாதிபதி பதவியில் நான் இருந்தால் இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். இருக்கும் ஜனாதிபதி நல்லவர் என்பதனால் இவர்கள் ஆட்டம் போடுகின்றார்கள் என அந்த குரல் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் டான் பிரியசாத்தின் கொலை கஞ்சிபான இம்ரான் அல்லது வெளிநாட்டில் உள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களினால் திட்டமிடப்பட்டதா என்ற சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. கஞ்சிபான இம்ரான் உள்ளிட்ட பாதாள உலக குழு செயற்பாட்டாளர்களுக்கு எதிராக டான் பிரியசாத் செயற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதாள உலக குழு தலைவர்களை நாட்டுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என டான் பிரியசாத் கடுமையாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. කණ්ඩින්ට බය නැහැ. කංජිපානි වගේ හොටු තණ්ඩියට බය නැහැ. ඔයාලා කංජිපානි වගේ හොටු තණ්ඩියට බය වෙලා ඇති. මෙතන ඉන්න මිනිස්සු කංජිපානිට බය නැහැ. විශේෂයෙන්ම මම නම් බය නැහැ. මුන් චණ්ඩි නම් ලංකාවට වෙලා ඉන්න ඕනේ. මුන් චණ්ඩි නම් ලංකාවට වෙලා ඉන්න ඕනේ. මොන චණ්ඩිද?